Hello, good morning students. நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து NRHM பார்த்தோம், நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ஜனனி சிசு சுரக்ஷா காரியாக்ரம் JSSK இம்பார்ட்டன்ட் 5 மார்க்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நல்லா பார்த்துக்கோங்க, புக்கு கையில் வச்சுக்கோங்க சரிங்களா. ஜனனி சிசு சுரக்ஷா காரியாக்ரம் Janani Sisu Suraksha Karyakram scheme was launched on June 1, 2011. எப்போ வந்து இது லான்ச் ஆயிருக்குன்னா 2011 June 1ல லான்ச் ஆயிருக்கு. அண்டர் த RCH phase 2 நம்ம பார்த்தோம்ல, reproductive and child health phase 2ல வந்து லான்ச் ஆயிருக்குது. The program by Ministry of Health and Family Welfare. யார் வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ஹெல்த் கேர் டெலிவரி சிஸ்டத்தில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சென்ட்ரல் லெவலில் அவங்க தான் வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. GOI கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு ப்ரொவைட் பெட்டர் ஹெல்த் ஃபெசிலிட்டி டு த ப்ரெக்னென்ட் உமன் அண்ட் தயர் சைல்டு. எதுக்காக வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதை லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா, பெட்டர் ஃபெசிலிட்டி வந்து கொடுக்கணும் யாருக்கு, ப்ரெக்னென்ட் உமனுக்கும் அண்டு சைல்டுக்கும். இவங்க 2 பேருக்கும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் தயவுசெய்து லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. It is an initiative to provide completely free and cashless service to pregnant women and include normal delivery, cesarean section and sick newborn. Newborn என்ன சொல்லுவோம், birth to 28 days அதான் சொல்லுவோம் ஓகேங்களா. 30 days வரைக்கும் இவங்க கொடுத்துருக்காங்க. These are available in government health institution in both rural and urban area. எங்கெல்லாம் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் இருக்கோ அங்கெல்லாம் இந்த நம்ம JSSK ப்ரோக்ராம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதோட ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டு எலிமினேட் அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ் ஃபார் ஃபேமிலி ஆஃப் ப்ரெக்னென்ட் உமன் அண்ட் சிக் நியூ பார்ன் பேபிஸ் இன் கவர்மெண்ட் ஹெல்த் ஃபெசிலிட்டி. அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ்னால் நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, சரி நம்ம வந்து ப்ரைவேட்டில் போய் காமிச்சா ஆன்டினென்டலுக்காக இருந்தாலும் மருந்து வந்து நிறைய கொடுப்பாங்க, அது வாங்கணும், மெடிக்கலில் நிறைய செலவாகும். அந்த மாதிரி டெலிவரி வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிட்டாலோ இல்லை ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிட்டாவோ நிறையா வந்து செலவாகும். அப்புறம் குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு நிறையா செலவாகும் அப்படின்னு பார்ப்பாங்க. எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஸ்கீம் சரிங்களா. இதில் வந்து எல்லாமே ஃப்ரீயாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுதான் இதோட ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்டிவ். எலிமினேட் அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் எலிமினேட், சுத்தமாக எராடிகேட் பண்ணுறது, வெளியில் தள்ளிடுறது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தா நீங்கள் நல்லா உங்கள் உடம்பை பார்த்துக்குவீங்க அப்படின்ற அந்த கவர்மெண்ட்டோட அந்த பாலிசிக்கு கீழே வர்றது இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஜெக்டிவ். நெக்ஸ்ட்டு வந்து ரீச்சிங் த ப்ரெக்னென்ட் உமன் ஹூ ஆர் அனேபிள் டு ரீச் அட் ஹெல்த் இன்ஸ்டிடியூஷன். அதாவது யாரால் வந்து ஹெல்த் இன்ஸ்டிடியூஷனுக்கு போய் அவங்களால காட்ட முடியல அப்படிங்கிறவங்களுக்காக இது ஓகேங்களா கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து டைம்லி அசஸ் டு கேர் ஃபார் சிக் நியூபார்ன். திடீர்னு ஒரு நியூபார்ன் வந்து சிக் ஆகிட்டாங்க அப்படின்னா அது கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து பார்க்கல அப்படின்னா நம்ம வந்து லாஸ் பண்ண வேண்டியது இருக்கும் ஓகேங்களா அந்த நியூபார்னை. அதனால டைமுக்கு அதுக்கு கேர் கொடுக்கறதுக்கு இந்த ப்ரோக்ராம் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த ஸ்கீம் இஸ் எஸ்டிமேட்டட் டு பெனிஃபிட் 12 million pregnant women who access government health facilities for their delivery. இது மூலயமா 12 million pregnant women வந்து பெனிஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். This scheme will also motivate those women who still choose to deliver at home to optional for institutional delivery. அதாவது இந்த ஸ்கீம் மூலயமா ஹோமில் டெலிவரி பார்த்த நிறைய மதர் வந்து இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இட் இஸ் அன் இனிஷியேட்டிவ் வித் எ ஹோப் தட் த ஸ்டேட் வுட் கம் ஃபார்வர்ட் அண்ட் என்ஷூர் தட் த பெனிஃபிட்ஸ் ஆஃப் JSSK வுட் ரீச் எவ்ரி நீடி ப்ரெக்னென்ட் உமன் கம்மிங் டு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனல் ஃபெசிலிட்டி. அதை ப்ரெக்னென்ட் உமன்கிட்ட போய் பேசி எல்லாம் பண்ணி அவங்கள வந்து இன்ஸ்டிடியூஷன் டெலிவரிக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இதை தான் வந்து நிறைய ப்ரோக்ராமில் பார்த்துட்டு வரோம் சரிங்களா. All the state under UTS have initiated implementation of this scheme. UTSனா என்ன, யூனியன் டெரிட்டரிஸ். என்னென்னு உங்களுக்கே தெரியும், நம்மளோட இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நம்மளோட யூனியன் டெரிட்டரிஸ்லேயும் இந்த ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இதோட கான்செப்ட். பெனிஃபிட்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் உமனுக்கு ஃப்ரீ அண்ட் கேஷ்லெஸ் டெலிவரி, ஃப்ரீ அண்ட் கேஷ்லெஸ் சிசரியன் செக்ஷன், எதுக்குமே மணி கிடையாது. காமிக்கிறதுலேருந்து மருந்து மாத்திரை வாங்குறதுலேருந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுலேருந்து குழந்தைய பார்த்துக்கிறதுலேருந்து எதுக்குமே வந்து மணி கிடையாது. ஃப்ரீ டயட் அப் டு 3 days டியூரிங் நார்மல் டெலிவரி, 7 days டியூரிங் சிசரியன் செக்ஷன், ஃப்ரீ ட்ரக்ஸ் அண்டு கன்சூமபிள்ஸ், அடுத்து டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கு, பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு, அடுத்து எக்ஸம்ஷன் ஃப்ரம் யூசர் சார்ஜஸ், வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு,
டிரான்ஸ்போர்ட் ஃப்ரம் ஹோம் டு ஹெல்த் இன்ஸ்டியூஷன் அது மீன் ரெஃபர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. போகிறதுக்கு மணி கிடையாது. டிரான்ஸ்போர்ட் பிட்வீன் ஃபெசிலிட்டிஸ் இன் கேஸ் ஆஃப் ரெஃபரல் அதுக்கு மணி கிடையாது. ட்ராபேக் ஃப்ரம் இன்ஸ்டியூஷன் டு ஹோம் ஆஃப்டர் 48 hours ஸ்டே 48 hours ஸ்டே பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கூட ஃப்ரீயாக இவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. இதுதான் வந்து இந்த இதோட ப்ரெக்னென்ட் உமனுக்கு உரிய பெனிஃபிட்ஸ். அடுத்து சிக் நியூபார்னுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் எது வரைக்கும் அப் டு 30 days ஆஃப்டர் பர்த் அந்த பேபிக்கு வந்து என்னென்னலான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, ஃப்ரீ ட்ரக்ஸ் அண்டு கன்சூமபிள்ஸ். ஃப்ரீ கன்சூமபிள்ஸ்னால் நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிறோமோ அது ஓகேங்களா. அடுத்து டயக்னோஸ் பண்ணுறது, ப்ரொவிஷன் ஆஃப் பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் இஃப் நீடட். அதுக்கு வந்து பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படுதுன்னா இப்போ பிளட்டுலாம் வந்து நம்ம ஒரு பாக்கெட் வந்து 750 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தான் கொடுப்போம், ட்ரான்ஸ்ஃபியூஷன் பண்ணுவோம். இப்போ மற்றவங்களுக்கு ஆன்டினேட்டல் போஸ்ட்னேட்டலுக்குலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்கீமுக்கு கீழே வந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ஃப்ரீயில் வந்துடும். அடுத்தது நோ யூசர் சார்ஜஸ். எதுக்குமே எது யூஸ் பண்ணனாலும் அதுக்கு சார்ஜ் கிடையாது. டிரான்ஸ்போர்ட் ஃப்ரம் ஹோம் டு இன்ஸ்டியூஷன், டிரான்ஸ்போர்ட் பிட்வீன் ஃபெசிலிட்டிஸ் இன் கேஸ் ஆஃப் ரெஃபரல் பண்ணுறதுக்கும் ஃப்ரீ. ட்ராபேக் ஃப்ரம் இன்ஸ்டியூஷன் டு ஹோம், இன்ஸ்டியூஷன்லேருந்து ஹோமுக்கு போகிற வரைக்கும் அந்த பேபி நல்லாகி ஹோமுக்கு போகிற வரைக்கும் எதுக்குமே வந்து மணி கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். இதுதான் வந்து JSSK, அதாவது ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம். ஓகேங்களா. அது அப்படின்னா என்ன, யார் அதில் பெனிஃபிட் ஆகுறாங்க, யார் யாருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸ். இது எல்லாருக்குமே தெரியும். எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸ்னால் என்ன, நம்ம யூஸ்வலாக 108 நம்ம கூப்பிடுவோம்ல, அதுதான் அது. அப்புறம் ப்ரெக்னென்ட் உமனுக்குன்னு தனியாக தாய் சேய் நல ஊர்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஹெச்சில் கூட நிப்பாட்டி வச்சுருப்பாங்க அந்த ஆம்புலன்ஸை. ஓகேங்களா. அண்ட் ஆம்புலன்ஸ் இஸ் எ வெஹிக்கிள் விச் ப்ரொவைட் mobility from or between places of treatment and in some instance will also provide out of hospital medical care to the patient. அதாவது அவங்க பேஷண்ட்டுக்கு வந்து மெடிக்கல் கேர் கொடுக்கறதுக்காக அவங்க அழைச்சிட்டு வரதுக்கு பேர் தான் ஆம்புலன்ஸ் சர்வீஸ். எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸ் as a means of transportation of the patient to the health care unit are available in India both in private as well as in government sector. நம்ம இந்தியாவில் நம்ம இப்போ ரெட் கிராஸு ஜான் ஆம்புலன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரெட் கிராஸோட ஆம்புலன்ஸு. அப்புறம் 108ங்கிறது கவர்மெண்ட்டோட ஆம்புலன்ஸு. நிறைய டைப்ஸ் ஆஃப் ஆம்புலன்ஸ் வந்து நம்மளோட இந்தியாவில் இருக்குது. In government sector, the ambulance with a toll-free number 108 is available at every nook and corner of the country. நூக்னா இடுக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அண்ட் ரவுண்ட் த கிளாக் சர்வீஸ் இஸ் ப்ரொவைடட் 24 hours. நீ எப்போ 108 ஃபோன் பண்ணாலும் எந்த இடத்துலேருந்து வேணாலும் அவங்க அங்கே வருவாங்க. In emergency, anybody can dial 108 either from mobile or landline telephone. The ambulance will reach and shift the patient to nearest place. ஓகேங்களா. அதாவது ஆம்புலன்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் யூனிட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க. இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், உங்கள்கிட்ட எந்த மணியும் அவங்க வாங்கிக்க மாட்டாங்க. ரீசெண்ட்லி தேர் இஸ் எ பிளான் டு ப்ரொவைட் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் அட் ஹோம் டு டீல் வித் எமர்ஜென்சி. அதாவது எமர்ஜென்சி வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஹவவர் இன் ப்ரைவேட் செக்டர் த எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ஆர் எக்யூப்டு வித் ஆல் எமர்ஜென்சி ட்ரக்ஸ் அண்ட் ரெக்வயர்ட் எக்யூப்மெண்ட் டு டீல் வித் எமர்ஜென்சி அலாங் வித் மெடிக்கல் டீம் ஸ்பெஷலி ட்ரைன் ஃபார் சர்ச் சிச்சுவேஷன். அதாவது அந்த ஆம்புலன்ஸில் வந்து எல்லாமே இருக்கணும், எல்லா எக்யூப்மெண்ட்டும். சக்ஷன் அப்பரேட்டஸ் இருக்கணும், வென்டிலேட்டர் இருக்கணும், கார்டியாக் மானிட்டர் இருக்கணும், SpO2 சேச்சுரேஷன் பார்க்குறது இருக்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸ் எக்யூப்மெண்ட்டும் இருக்கணும். ப்ளஸ் அந்த எக்யூப்மெண்ட் இருந்தால் மட்டும் பார்த்தாது, அதை டீல் பண்ணுற மேன் பவர் ஸ்டாஃபும் இருக்கணும். ஒரு டாக்டர் இருக்கணும், ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் இருக்கணும், ஒரு ஹெல்ப்பர் இருக்கணும். சரிங்களா. இது எல்லாமே அந்த ஆம்புலன்ஸில் இருக்கும். அடுத்தது there are specialized and general emergency ambulance service available in the private health sector. அந்த மாதிரி ஸ்பெஷல் ஆம்புலன்ஸு ப்ரைவேட் ஹெல்த் செக்டர்லேயும் இருக்குது. The medical team for dealing emergency ambulance service comprises of a specialist doctor, nurse, laboratory technician and a medical assistant. இது எல்லாருமே அந்த ஆம்புலன்ஸில் இருக்கணும். There are cardiac, respiratory and general emergency services operating in India. இந்த இது எல்லாமே அது எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. RTA பேஷண்ட்டாக இருக்கட்டும், கார்டியாக் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு 108 அழைச்சிட்டு போகிறாங்க, திடீர்னு ஒரு மூச்சு திணறல் வந்துருச்சு 108 அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா, அது மாதிரி ஜென்ரல் எமர்ஜென்சியாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்தியாவில் அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் உண்டு. The medical team treat the emergency at home till the patient is in a condition to shift to the hospital for further management. அப்போ அந்த 108 வர டாக்டர்ஸோ நர்ஸோ அந்த இடத்துலையே அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்டு கொடுத்து ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
in developed countries there are maternity emergency psychiatric pediatric cardiac respiratory and other general emergency ambulance services are available round the clock னா ஒன்றும் இல்லை 24 ஹவர்ஸும் அவைலபிள்னு அர்த்தம். அவ்வளோதான். மற்ற டெவலப்டு கண்ட்ரீஸில் இப்போ நம்ம வந்து எதுக்கு வச்சுருக்கோன்னா அதான் கார்டியாக்கு இதுக்கெல்லாம் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லுவோம். ஆனால் டெவலப்டு கண்ட்ரீஸில் வந்து சைக்காட்ரிக் எமர்ஜென்சி பீடியாட்ரிக் எமர்ஜென்சி கார்டியாக் எமர்ஜென்சி ரெஸ்பிரேட்டரி ஜென்ரல் எமர்ஜென்சி எல்லாத்துக்குமே ஆம்புலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இதுதான் ஆம்புலன்ஸ் சர்வீஸ், எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸ். இது 2 மட்டும் இன்றைக்கி பாருங்கள். கையில் புக்கை வச்சுக்கோங்க. ஏதாவது எக்ஸ்பென்ஷன் சொன்னோன்னா அதில் எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன இன்றைக்கி 2 பார்த்தோம். JSSK ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரமம் எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸும் பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து கவர்மெண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் சொல்லியிருக்கேன். 10 மார்க்கில் கேட்டால் இதில் இருக்கிற 2-3 இன்சூரன்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும். 5 மார்க்கில் வந்து தனியாகவே கேட்பாங்க. ESI அண்ட் சென்ட்ரல் இன்சூரன்ஸ்னு தனியாக கேட்பாங்க. அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? ஓகே, தேங்க்யூம்மா.